नमः नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्वशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता. सरी मंगलाचरण பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப நம்ம கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது லெவல் 2ல, அதாவது இந்த முதல் அத்தியாயத்தை நம்ம விரிவா படிச்சுட்டு இருக்கோம். ஆனா முதல் அத்தியாயத்துல அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கிடையாது. 26ல தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகமா வரப்போகுது. இனிதான் வந்து நம்ம வரப்போகுது. இதுக்கு முன்னாடி சஞ்சயன் வந்து யார் யாரு வார்ல அந்த யுத்தத்துல யார் யாரு இருக்கிறாங்க, அவங்க என்னென்ன செய்யறாங்க, அவங்க என்ன, அவங்களுடைய மனநிலை என்ன, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரகிட்ட சொல்றாங்க. இனி வந்து பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நாம முதல் ஸ்லோகத்துல வந்து திருதராஷ்டிரர் பேசினாரு. அப்புறம் 2வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் சஞ்சயன் இப்ப பேசிட்டு இருந்தார். அவருடைய அங்க என்ன நடக்குது, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கூட ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் என்ன பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். ஆக்சுவலா வந்து துரியோதன் வந்து அதாவது துரோணாச்சாரியர் மேல அதாவது கோபம் பொறாம ரெண்டுமே இருக்கு அவர் மேல. ஆனா துரியோதன மனநிலையில வெளிப்படுத்தல அவன். ஆனா வந்து என்ன சொல்றான், அந்த ஆதங்கத்தை சொல்றானே தவிர, ஆனா இதை எப்படி சஞ்சயன் உணர்றான்றதுதான் பெரிய விஷயம். ஏன்னா எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்காரு அவரு, எங்க அரண்மனையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அங்க இருந்துகிட்டு துரியோதன மனநிலையை புரியுறான் பாத்தீங்களா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருமாராலதான் கிடைக்கும். அது பகவானுடைய அனுகிரகத்தோடு தான் கிடைக்கும் நமக்கெல்லாம். இப்ப நமக்கும் அப்படிதான். பகவானுடைய பக்தியில நான் பக்தி மார்க்கத்துல வந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம குரு, நம்ம இப்ப நம்ம போட்டோவை பாக்குறீங்களா, இந்த மாதிரி குருக்களோட நம்ம அந்த சங்கத்துல இருக்கும்போது அவங்க ஒரு வார்த்தைகள் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த வார்த்தையை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னு வச்சுங்களேன், அந்த அந்த பலன் நமக்கு உடனே கிடைக்கும். அந்த சக்தி கிடைக்கும். அவங்களுக்கு நாம சேவை பண்ணணும். பக்தர்களுக்கு, அதாவது பகவானுடைய பக்தர் இவங்கெல்லாம். அதாவது என்ன எப்படிப்பட்ட பக்தர்னு பாத்தீங்கன்னா, அனநிய பக்தர், கலங்கமற்ற பக்தர்கள் இவங்கலாம். இவங்களுக்கு நாம சேவை பண்ணு வச்சுங்களா, அவ்வளவு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், அந்த ஞானம் கிடைக்கும். இப்போ வியாசருக்கு சிஷியன்ற முறையில சஞ்சயன் அங்க வந்து சேவை பண்ணிருக்கனால தான் அந்த பலன் கிடைச்சது. அர்ஜுனனும் பகவானும் என்ன பேசப்படுறாங்க அந்த யுத்தத்துல, துரியோதனோட மனநிலை என்ன, பீஷ்மரோட மனநிலை என்ன, இதெல்லாம் கூட அவங்க புரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த சக்தி கிடைக்குது பாருங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்ல அது போலதான் இங்க நமக்கு, அதாவது ஒரு குரு அந்த சிஷியன்ற அந்த சரணாகதி தன்மை நாம இருக்கணும். அந்த சங்கம் கண்டிப்பா நாம இருக்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிக்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம் அனைவர் சார்பாக जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्णा. இப்ப நாம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 20 ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. நிமிஷம். இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இனி வந்து பாத்தீங்கன்னா 21, 22, 23 இந்த ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பேச போறார். நல்லா நோட் பண்ணீங்க, ஒரு பேனா பேப்பரும் வச்சு கையில இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். எங்க சஞ்சயன் என்னென்ன சொல்ல வந்தார், இதெல்லாம் நமக்கு வந்து அடுத்த லெவல் போகும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும்.
நல்ல இந்த இந்த நேரம்லாம் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நேரம். இதெல்லாம் ரொம்ப நோட் பண்ணிக்கணும், மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அது என்ன சொல்றாங்கன்றதையும், அவங்க அர்ஜுனன் என்ன சொல்றார், பகவான் என்ன சொல்றாங்க, சஞ்சயன் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயமா நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? இப்போ 21வது பதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம். இதுல என்ன நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். இந்த முதல் ஸ்லோகம் 21வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? அர்ஜுன் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து பேசுறாரு பகவத்கீதையில. இந்த கீதையில வந்து முதல் வந்து அர்ஜுனன் வந்து இங்கதான் பேசுறார். அப்பமா ஹரே கிருஷ்ண மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிக்கலாம். हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ண. अर्जुन उवाच सेनयोरुभयोर्मध्ये रथं स्थापय मे अच्युत यावदेतान् निरीक्षेऽहं योद्धुकामानवस्थितान् कैर्मया सह योद्धव्यम् अस्मिन् रणसमुद्यमे। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம லெவல் 1ல படிச்சதுக்கும் லெவல் 2ல படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம நுணுக்கமா படிக்கிறோம். இந்த விஞ்ஞானத்தை நம்ம புரியணும். விஞ்ஞானம் புரியணும்னா நாமும் அதை நல்லா உள்வாங்கிக்கிட்டு நாம அதை அதை நம்ம பிராக்டிஸ் பண்ணதான் நமக்கு வந்து அது விஞ்ஞானமே புரியும் இல்லைங்களா? இப்ப நாம அந்த இடத்துல வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து இந்த கீதையில 21வது பதத்துல தான் அர்ஜுனன் பேசுறார். அந்த 3 ஸ்லோகம் மட்டும்தான் அர்ஜுனன் இங்க பேச போறார். என்ன பேசுறாரு பார்க்கலாமா? அர்ஜுனன் கூறினான், பிடிச்சி அடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடி உள்ளவர்களின் எவர்களோடு நாம் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனக்கு எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும் அப்படின்னு. இப்போ திருதாசன் என்ன சொன்னார், இப்படி என்ன சொல்றார், சஞ்சயன் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம அந்த கம்பேரிசன் பார்க்க போறோம். இப்போ இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றது நீங்க என்ன கெஸ் பண்றீங்க அப்படின்றது சொல்ல முடியுமா? இந்த ஸ்லோகம் திருப்பி நான் படிக்கிறேன் பாருங்க. அர்ஜுனன் கூறினான், விடுச்சி அடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்க கூடிய உள்ளவர்களின் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல அர்ஜுனன் சொல்றாரு. அவருடைய மனநிலை எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் கொஸ்டின் நம்ம கேட்டுக்கலாம். நம்மளோட புரிதல் தான். இந்த விஞ்ஞானம் நமக்கு புரியணும் இல்லைங்களா? இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்க போகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய புரிதல் என்ன இருக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரபுஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போர்க்களத்துல எல்லாரும் கூடியிருக்காங்க. கூடியிருக்கும் போது பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட சொல்றாரு, இது இன்னும் யாரெல்லாம் இருக்காங்கன்றதுக்காக எனக்கு கொஞ்சம் ரதத்தை வந்து நடுவுல நிறுத்துங்கன்னுட்டு கேக்குறாருன்றது என்னுடைய இது இருக்கு. ஹரே கிருஷ்ணாங்க. அர்ஜுனோட மனநிலை என்னன்றதை இங்க 2 சேனை கொண்டு போய் தேர நிறுத்தணும் அப்படின்னு சொல்றதை புரிஞ்சுக்கிறீங்க இல்லைங்களா? சரி, ஓகே. வேற யாராவது சொல்ல முடியுமா? அதாவது துரியோதனன் வந்து துர்க்குணம் படைத்தவன் பிரபுஜி. என்ன மாதாஜி என்ன சொல்லுங்க? துரியோதனன் வந்து ஒரு துர்க்குணம் படைத்தவன். அவனுக்காக போரிட யாரெல்லாம் இருக்கிறாங்க, யார்கிட்டையெல்லாம் நான் போரிடணும் அப்படின்றத பாக்குறதுக்காக அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட வந்து இரு தரப்பு படைக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்கள் அச்சுதனே அப்படின்னு கேட்கிறாரு பிரபு. கேட்கிறாரு. வேற யாராவது சொல்ல முடியுமா? விளக்கம் கொடுக்க முடியுமா? சத்யா மாதாஜி, நிறைய பேர் இருக்கீங்க. 2 மாதாஜி சொல்லிட்டாங்க. வேற யாராவது உங்களுக்கு என்ன புரிதல் தான் சொல்லுங்க. சரி, ஓகே, நானே சொல்லிடுறேன். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா அங்க திருதராஷ்டிரத்துல முதல் ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நான் அப்படின்ற வார்த்தையை அங்க கொண்டு வந்தார். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலா ஒரு சத்திரியன் வந்து ரசோகுணம் தான் இருப்பாங்க. சத்திரியன் எல்லாருமே வந்து ரசோகுணம் தான் இருப்பாங்க. ஆனா அந்த நான் ஏற்கனவே ரசோகுணத்துல இருக்கிறவரு அந்த நான் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த அகந்தை வரும்போது பாத்தீங்கன்னா தமோ குணத்துக்கு இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா தமோ குணத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க சத்திரியன் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய
செயல்பாடு வந்து ரசோகுணத்துல இருந்தாதான் அந்த கோலோங்கி நிற்க முடியும். ஏன்னா வந்து அந்த அந்த கம்பீரம் இருக்க முடியும், அந்த வீரம் இருக்க முடியும், அந்த நாட்டோட இது இருக்கும். அதனால அந்த இடத்துல ஆல்ரெடி வந்து சத்திரியனுக்கு எல்லாரும் கூட இயல்பு அது. ஆனா அதே அந்த சத்திரியன் வந்து நான் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவன் தமோ குணத்துல கன்வெர்ட் ஆகுற. இதுதான் அந்த உன்னிப்பா நம்ம கவனிக்கிறோம். ஆனா இவர் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் அவர். அர்ஜுனன் வந்து ஒரு அதாவது தேவனோட வரப்பிரசாதம் அவரு. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்களேன், அதாவது அங்க எங்க திருதராஷ்டிரர் முதல் ஸ்லோகத்துல என்ன சொன்னாரோ அதே மனநிலையில் தான் இவரு இருக்கிறார், அர்ஜுனன் இருக்காரு. தப்பு இல்ல, தப்பு கிடையாது. அது இருந்தாலும் என்ன எதுக்காக அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்றத நாம புரிஞ்சுக்கிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் அப்படின்றார். ஈடுபட வேண்டும்ன்றது அவருடைய சத்திரியோட கடமையை சொல்றார். நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் அப்படின்ற சத்திரியோட கடமையை அவர் வெளிப்படுத்துறார் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை அப்படின்றார். எனது அப்படின்றார். இதுல பாருங்க, 2 இடத்துல சொல்றாரு பாருங்க. எல்லாமே உரிமை கொண்டாடுறார். நான் என்ற உரிமை கொண்டு வர்றார். நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை, அது அங்க யாரு உட்கார்ந்துட்டு இருக்கா? பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் இருக்கும் போதே அந்த ரதத்தை கொடுத்தது பகவானுடைய அனுகிரகத்தால, அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர். பகவானுடைய அனுகிரகத்தால ஆஞ்சநேய பெருமானுடைய அந்த குடியில, அவனுடைய ரதத்தோட குடியில உட்கார்ந்துட்டு இருக்கார். தாயார் கனகவல்லி தாயார் இருக்கிறாங்க. இவங்க எல்லா தேவர்களுமே இந்த ரதத்துல உட்கார்ந்து இருக்கிறது இவனுக்கு தெரியுதா தெரியலையா? இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அவனுக்கு தெரியும் இந்த ரதம் யாரு கொடுத்தா, இந்த கொடியில என்ன இருக்கு, இது யாரு ஃப்ரண்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்கா, இந்த ரதத்தை யார் கொண்டு போறா அப்படின்றது எல்லாமே தெரியும். ஆனாலும் அவர் என்ன கொண்டு வராரு பாருங்களேன், எனது ரதத்தை இரு சேனைகளின் மத்தியில் நிறுத்தவும் அப்படின்றாரு. அப்போ அந்த சத்திரியனோட அந்த குணத்தை இங்க கொண்டு வர, ரசோ குணத்தை கொண்டு வர நல்லதான், இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சிம்மாசனத்துல இருந்தாலும் அந்த குணம் வரணும். யாருகிட்ட நம்ம பேசுறோம், எந்த சூழ்நிலையை பேசுறோம்ன்றது அதை பகுத்து பார்த்து பேசணும். ஆனா இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து அவரோட வெளிப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா பற்று. அவர் பற்றுதோட இருக்கிறார். பற்றுதலால இருக்கிறனால்தான் அவருடைய மனநிலை எப்படி மாறுது பாருங்க. 28ல இருந்து அவருடைய மனநிலை இந்த பற்று இங்கதான் ஆரம்பிக்கிறாரோ. அவர் மனநிலை என்ன, நம்ம இந்த ஸ்லோகத்துக்கு தான் முதல் அர்ஜுன ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை நம்ம உன்னிப்பா கவனிச்சோன்னா போதும், இந்த அத்தியாயத்துல அர்ஜுனோட மனநிலை என்ன. ஏன்னா அதிகமான பற்று இருந்ததுனாலதான் அவருடைய வெளிப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. குடும்ப பாரம்பரியம் கெட்டு போச்சுன்னு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் எழுத்தாப்புல இருக்கீங்க எல்லாருமே சொந்தக்காரன்னுவாரு, என்னென்னமோ சொல்லுவார். அது ஏன் வருது அந்த வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா பற்று. நான் என்ற அகந்தை, எனது என்ற அகந்தை, அந்த அகந்தையினால வர வெளிப்பாடுதான் வந்து பாத்தீங்கன்னா பற்றாயிடும். பற்று ஆகும்போது அப்ப என்ன ஆகும்னா தன்னுடைய தர்மத்தை அவர் மறந்துடுறார். அர்ஜுனன் தன்னுடைய தர்மத்தை அவர் மறந்துடுறார். அவருடைய தர்மம் என்ன, சத்திரிய கடமையோட போர் பண்ணணும்ன்றத மறந்துட்டு அவரோட வெளிப்பாடு இந்த 46 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம வெளிப்பாடு இருக்கும். இத பார்ப்போமா? இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், முதல் ஸ்லோகம். இப்போ 23வது ஸ்லோகத்துல அவரு திரும்பவும் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நான் சொன்ன, நல்லா புரிஞ்சுங்க, நான் எனதுன்னு சொன்ன வார்த்தைக்கான அந்த பலன் இந்த ஸ்லோகத்துல அவர் வெளிப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த பதம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. யோத்ஸ்யமானான் அவேக்ஷேகம் யதேத்ர சமாகதாக தாதராஷ்டிரஸ்ய துர்புத்தே யுத்தே பிரியசிஹீர்சவக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த இடத்துல அவரோட வெளிப்பாடு பாருங்க. அவர் என்ன சொல்ல வர்றாரு அடுத்த ஸ்லோகத்துல, கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரர் மகன்களை மகிழ்விழுக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்கள் நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு பகவான் கிட்ட கேட்க சொல்றார். யாரு? அர்ஜுனன் கேட்கிறார். அந்த நம்ம நான் எனது என்ற அந்த வார்த்தைகள் வந்த பிறகு அவருடைய குணம் மாறுது பாருங்க. அந்த குணம் மாறின பிறகு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரர் மகன்களை மகிழ்விக்கும்
விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்கள் நான் பார்க்க வேண்டும். இது ஒரு ஒரு சத்திரியன்ற ஆங்கிள் அவர் பார்க்கிறார். சத்திரன் ஒரு ஆங்கிள் அவர் பாக்குறாரு. ஆனா இவர் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு பாருங்கன்னா, எதிர்த்தாப்புல இருக்க எல்லாருமே கெட்டவங்க அப்படின்றத ஒரு ஜட்ஜ்மெண்ட் இடத்துல அவருடைய தீர்மானம் அப்படி இருக்குங்க. ஏன்னா அந்த எழுத்தாப்புல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியா இருக்கார், கிருபாச்சாரியா இருக்கார், மாமா சல்லியன் இருக்காரு. இவங்கெல்லாம் அர்ஜுனனுக்கு விசுவாசம் பாசத்தோடு இருக்கிறவங்க. நான் சொல்ற ஆள்லாம் பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியும் சரி கிருபாச்சாரியரும் 2 பேருமே அர்ஜுனனுக்கு ரொம்ப பாசமா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க. 2வது பீஷ்மர் இருக்கார். பீஷ்மர் அர்ஜுனுக்கு பாசமான ஆள், பாசமா இருக்கிறவர். இதுக்கப்புறம் பார்த்தா மாமா சல்லியன், தாய் மாமா அவர் இல்லைங்களா, சகாதேவனுக்கு தாய் மாமன் அவர். அப்ப அவரும் இவங்களுக்கு விஷய ஒரு ஒரு நல்ல பாசம் அன்பு உள்ளவங்க. ஸோ இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, கெட்ட புத்தியுடைய திருராசர் மகன்களை மகிழ்விழுக்கும் விருப்பத்தோடு இங்க போருக்குரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். அப்ப அது வெளிப்பாடு எப்படி வருது பாருங்க. அப்ப எழுத்தாப்புல இருக்க எல்லாருமே கெட்டவங்கன்றது இந்த இடத்துல அது அவங்கள மகிழ்வுறதுக்காக நம்ம ஒரு கெட்டவனை ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டில இருக்கிறவன் யாரு மகிழ்விக்கிறாங்களோ அப்போ அவங்களும் தப்புக்கான காரணம் தானே இல்லைங்களா. அந்த வெளிப்பாடு இவரு இங்க இந்த ஸ்லோகம் மூலியமா வெளிப்படுத்துறாரு. சரி, இப்ப இந்த அர்ஜுனோட மனநிலை நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், இந்த 3 ஸ்லோகத்திலையும் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதோட இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா அந்த சாராம்சம் பாருங்க. போரில் ஈடுபட்ட வந்தவர்களை பார்க்கவும், அதாவது போர்ல யாரு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுல ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் வந்தவர்களை பார்க்கணும்னு அர்ஜுனன் சொல்றான். யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்றார். யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அவர்களை ஆர்வத்தை காணவும், வந்திருக்கவங்க அவங்களுடைய வெளிப்பாடு, அவங்களுடைய என்ன செயல்பட போறாங்க, எப்படி அவங்க மனநிலை எப்படி இருக்கு, அவங்களுடைய அங்க ஃபேஸ் அந்த தேஜி, அவங்க மேல என்ன தேஜி இருக்கு, இதெல்லாம் அந்த வெளிப்பாடை பார்க்கணும்ட்டு அர்ஜுனன் அது ஆர்வத்தோட பார்க்கணும் பாக்குறாரு. அதே மாதிரி அந்த சேனையோட பலத்தை பார்க்கணும் அப்படின்றத அர்ஜுனோட மனதுல இருக்கிறது. போர்க்களத்தில் சமாதான முயற்சிக்கு இடம் இல்லை. நல்ல இம்பார்ட்டன்ட் புரிஞ்சுங்க இந்த ஸ்லோகத்துல, இந்த 3 ஸ்லோகத்திலயுமே அர்ஜுனோட என்ன பாத்தீங்கன்னா போர்க்களத்தில் சமாதான பயிற்சிக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அவருடைய ஆழ் மனசுல இருக்கு. ஆனால் வெளிப்பாடு எப்படி தெரியுமா இருக்கு 28 பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வர ஸ்லோகத்துல பாருங்க அவர் வெளிப்பாடு இரு மனம் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா போர் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாரு. குடும்ப பாரம்பரியம் எனக்கு இஷ்டமே இல்லை, இன்பமே இல்லை அப்படின்னுவாரு. பெரியவங்களா இருக்கிறாங்க அவங்களாம் நான் கொல்லணுமா அப்படின்னு அந்த பற்றோட இருக்கனால அந்த ஆதங்கத்தை அவர் சொல்றாரு. 5 விதமான குறைபாடுகளை அவர் சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல என்ன மனநிலை இருக்காரு பாருங்க, போர்க்களத்தில் சமுதாய முயற்சி அதாவது சமாதான முயற்சிக்கு இடமே இல்லைன்றத மனநிலை இருக்கிறார். ஆனா அந்த இடத்துல அவர் வெளிப்பாடு எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா 5 விதமான வெளிப்பாடு. அப்ப அவர் நம்ம என்ன பண்ண எந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்காரு பாருங்க, குழம்பி போயிருக்கிறார். ரொம்ப ஒரு குழப்பத்துல இருக்கிறார் அவர். அது ஏன் அந்த குழப்பம் வருதுன்னு பாத்தீங்கன்னா பற்று, அதிகமான பற்று. நமக்கும் அதுதான். இந்த இடத்துல அர்ஜுனோட மனநிலை என்ன இருக்கோ அதுதான் நமக்கும் இருக்கும். நம்ம குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு பையனை இது மாதிரி நம்ம வீட்டுல ஏதோ தவறு பண்ணிட்டாரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், தப்பு பண்ணிட்டான் தம்பி தப்பு பண்ணிட்டான், சரி தம்பி இது மாதிரிலாம் பண்ணாதரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது நம்மளுடைய பேரண்ட் உள்ள ஒரு பக்குவமான வார்த்தைகள். அதுதான் ஒரு வாட்டி பண்ணா 2 வாட்டி பண்ணா 3 வாட்டி பண்ணலாம். அதே மாதிரி திரும்ப பண்ணிட்டே இருக்கும்போது அது யாரோட ப்ராப்ளம்? அது அவன் ப்ராப்ளம் இல்லை, பேரண்டோட ப்ராப்ளம் தான் இல்லைங்களா. வேதம் என்ன சொல்றதுன்னா ஒரு தவறு செஞ்சிட்டான்னா அதை சுட்டி காட்டி அந்த தவறை திரும்ப பண்ணக்கூடாது, உனக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றதுதான் ஒழுக்கம். நம்ம அது குழந்தைதானே, தெரியாம பண்ணிட்டான், தெரிஞ்சு பண்ணிட்டான், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான் அப்படின்னு நாமும் அதை கடந்து போனோம்னா அங்க நாமளும் அந்த இடத்துக்கு உடந்தை ஆயிரும் இல்லைங்களா. இப்ப அர்ஜுனோட மனநிலை அப்படிதான் இருக்கு இங்க. ஆனா பகவான் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஆனா இதுக்கு எல்லாம் காரணம் என்னன்னா பகவான் தான். அர்ஜுனனை அந்த குழப்பத்தை உண்டாக்குறது மாயத்தால உருவாக்கி வச்சிருக்கார் பகவான் அர்ஜுனனை. எதுக்காக? இந்த கீதையே அவனுக்கு உபதேசம் பண்ணும் போது நாம அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான். இது எல்லாமே பகவானுடைய ஏற்பாடு தான். அந்த மாயத்தால கட்டுருக்காரு. ஆனா அதே மாதிரி அவனுக்கு சுதந்திரம் கொடுக்குறாரு பகவான்.
அவனுக்கும் சுதந்திரம் கொடுக்குறாரு. அந்த மாயத்தால வச்சிருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வெளியே வரணும். இப்ப நாமளும் வந்து குடும்பத்துல இருக்கிறோம், சமுதாயத்துல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனை வரும். குடும்ப பிரச்சனை வரும், சமுதாய பிரச்சனை வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கிறோம். அதுல இருந்து மீண்டு வரும் பாத்தீங்களா, அந்த இடம் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நாம தான் செய்யணும், பகவான் செய்ய மாட்டார். அது நல்லா புரிஞ்சுங்க. பகவான் மேல பழியே போடக்கூடாது. அந்த இடத்துல இருந்து நம்ம மீண்டு வரணும். அது எப்படி மீண்டு வர முடியும்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய அனுகிரகத்தை வேணும்னா நமக்கு அவருக்கு பக்தி தோண்டு முழுமையா பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய கடமை அதுதான். அப்ப பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது. ஆனா அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல இன்னும் அவர் வெளிப்பாடு உன்னை வெளிப்படுத்தல. இந்த இடத்துல நான் ஒரு குழப்பமா இருக்கிறான்றது மட்டும் நாம அதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த 4 விதமான செயல்பாடு, 5வது செயல்பாடு சமாதானத்துக்கு இடமே இல்லைன்றத அர்ஜுனன் இந்த பதத்து மூலியமாக அவர் வெளிப்பாடு இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பகவானை பத்தி சொல்லணும். அது என்ன, அதாவது பகவான் வந்து பக்த வச்சல பகவான், அதாவது பகவான் கிருஷ்ணர். பகவான் வந்து பக்தர்களை காக்கிறார். இப்ப நாம எல்லாம் பகவத் பக்தர்கள், பகவானுடைய பக்தர்கள் நம்ம எல்லாமே. பகவான் நம்மளை கண்டிப்பா காப்பார். அதே மாதிரி அர்ஜுனனையும் காப்பார், கண்டிப்பா காக்காம இருக்க மாட்டார். ஆனா அவனுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கு, அவன் என்ன மாதிரி செயல்படுறான், அவனுக்கும் அந்த சுதந்திரம் இருக்கு இல்லைங்களா? ஆன்மீகத்துல இருக்கானா, பௌதிகத்துல இருக்கிறானா? ஆன்மீகத்துல இருந்தானா அவன் கடமை என்ன செய்யறான், பௌதிகத்துல இருந்தா அவன் கடமை என்ன செய்யறான், இதெல்லாம் வந்து பகவான் சாட்சியாக இருந்து நமக்குள்ள இருக்கிறார் இல்லைங்களா? அவரு பக்த வசலம் நம்ம கூட இருந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறார். அச்சுதா, அது என்றுமே வீழ்ச்சி அடையாதவர் பகவான், என்றுமே வீழ்ச்சி அடையாதவர் அவர். தூய பக்தனின் ஆணையை மேற்கொள்ளுகிறார். முக்கியமான விஷயம் ஏன் பாத்தீங்கன்னா, ஏன் பகவான் அந்த அர்ஜுனன் வந்து ஒரு தூய பக்தன். உண்மையை சொல்ல போனா இந்த இடத்துல எல்லாருக்கும் வரும், இயற்கையில வரும். நம்ம என்னதான் பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றோம், பகவானுக்கு பாராயணம் பண்றோம், எல்லாமே பண்றோம். இப்ப நம்ம கோவிலோட சேவா பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு பக்தர் கோவில்ல வராருன்னு வச்சுக்கலாம், வரும்போது அந்த குழந்தை கூப்பிட்டு வர்றாரு. 2 குழந்தை கூப்பிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்தது, அது முன்னாடி இப்ப இல்ல. அப்ப வரும்போது ஒரு குழந்தை என்ன பண்ணுதுன்னா ரொம்ப சேட்டை பண்ணுது. இப்போ நம்ம இது தாமோதர அஷ்டகம் நடக்குது இல்லையா, இந்த மாசம் ஃபுல்லா அந்த விக்கிரகம் வச்சிருக்கோம். பகவான் வந்து உரல்ல கட்டி போட்டு யசோத தாய் கயிறு கட்டி கட்டுற அந்த விக்கிரகம். அந்த விக்கிரகத்தை அந்த குழந்தை வந்து அந்த கயிறை பூச்சி இழுக்குது. யசோத கயிறை பூச்சி இழுக்குது. அந்த விக்கிரகத்தை தள்ளி விடுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் கோவில ஒட்டி வச்சிருக்காங்க, அதெல்லாம் பூச்சி கிழிக்குது. சோ இந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணுது. அப்போ ஒரு பக்தனா இருக்கிறவன், தூய பக்தனாக்கும் என்ன நினைப்பான், ஒரு அதாவது பாத்தீங்கன்னா என்னடா கோவில வந்து குழந்தை இந்த மாதிரி எல்லாம் பண்ணுது, ஆட்டோமேட்டிக்கா வரும். கோவில வந்து விக்கிரகத்தை போட்டு கலைச்சு விடுது. அவங்க பேரண்ட் அவங்க பார்த்துக்கிட்டு அப்படியே கிளம்புறாங்க. ஏன்னா அந்த குழந்தை மேல அவங்க பற்று, அந்த குழந்தை அப்படிதான் இருக்குன்றத அந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சைலண்டா இருக்கிறாங்க. அப்போ அங்க உள்ள பக்தன் என்ன பண்ணுவான், தூய பக்தன் ஒரு அண்ணனே கோவில சேவா பண்ற என்ன பண்ணுவான், அந்த நிலையில இருந்து மாறுறோம், ஆட்டோமேட்டிக்கா மாறும். இயற்கை தானே அது. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கை கூட ஓங்க போவாங்க, தட்ட கூட போவாங்க சில ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது. ஏன் சொல்ல வரேன்னா, பக்தர்களும் சில நேரத்துல ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த இடத்துல அர்ஜுனன் அந்த ஸ்டேஜுக்கு தான் வந்திருக்கிறார். ஆனால் அதே வந்து பகவான் என்ன நினைக்கிறார், தூய பக்தனை ஆணையை மேற்கொள்றார். அந்த பக்தன் வந்து இப்ப அர்ஜுனன் வந்து என்ன பண்றான் கேட்கிறான், கிருஷ்ணா 2 சேனைக்கு நடுவுல கொண்டு போய் தேர நிறுத்துன்றார். அர்ஜுனன் சொல்றார். சொன்ன உடனே பகவான் என்ன பண்றார், 2 சேனையை கொண்டு போய் நிறுத்துறார். ஏன்னா ஒரு தூய பக்தன் என்ன சொல்றானோ அதை காது கொடுத்து கேட்டு அதை செயல்படுத்திட்டு தான் பகவான் இன்னைக்கும் ரெடியா இருக்கிறார். நாம தான் அவருக்கு உரிமையை நம்ம தான் எடுத்துக்கிறோமே தவிர அவருக்கு அந்த உரிமையை நாம கொடுக்க மாட்டோம். நாம எல்லாம் பகவானுடைய அம்சம் தான், நாம நம்மளுடைய உரிமையை அவர்கிட்ட கொடுக்கணும் இல்லைங்களா? நாம எடுத்துக்கூடாது அந்த உரிமையை. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி அவர்கிட்ட நம்ம அந்த உரிமையை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அவர் நம்மளை கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையும் அவர் பக்கம் உள்ள இருந்துகிட்டே நமக்கு எல்லாத்தையும் அனுபவிப்பார் இல்லைங்களா? பகவானுக்கும் இடையே சேவை செய்ய திவ்யமான போட்டி இருக்கு. ஏன்னா பகவானுக்கு அப்படிதான் போட்டி இருந்துகிட்டே இருக்கும். பகவானுக்கு என்னுடைய பக்தன் பாரு இப்படி செயல்பட்டான், எங்க தாயார்கிட்ட சொல்றாரு. விஷ்ணு புராணத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அவர் சொல்லும் போது பாத்தா, என் பக்தன் பாரு இப்படி இருக்கிறான் பாரு, நான் அவனுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஆகணும், அவனுக்கு ஏதாவது நான் பண்ணி ஆகணும், உடனே நான் போறேன் அப்படின்னு தாயார் ஓடுறாங்க. பகவான் ஓடுறாரு, தாயார் சொல்றாங்க, உன் பக்தனுக்கு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துடுச்சு,
அதனால நீ என்ன பண்ண போற அப்படின்னு, ஓ உடனே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் என்ன பண்றாரு, ரொம்ப அற்புதம். ஒரு சவரம் முடி சேவிங் பண்ற ஒரு முடி சேவ் பண்றவர் அவர் என்ன பண்றாரு, அவருடைய ஒரு நவாபு கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நவாப் கிட்ட வேலை பார்க்கிறாரு. அப்போ அது அதே மாதிரி பகவானுக்கு முழு நேரம் பக்தியும் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த நவாப் கிட்ட வேலை பார்க்கிற ஒரு முஸ்லீம் ஆள் அவரு. அப்போ இவர் என்ன பண்றாரு, அன்னைக்கு வேலைக்கு போகும்போது அவங்க மனைவி சொல்றாங்க, சீக்கிரம் போ, அவர் வேற மன்னர் வேற வெளியே போகணும்னு சொல்லி நேற்று பிளான் பண்ணியிருக்காங்க, நீ உடனே சீக்கிரம் போங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவர் என்ன பண்ண தகப்பொண்ணு எடுத்துக்கிட்டு வெளியே போறாரு. வாசல்ல தாண்டாரு. தாண்டின உடனே பாத்தீங்கன்னா அந்த ரோட்ல பகவானுக்கு கீர்த்தனை பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு குரூப் போயிட்டு இருக்கு. உடனே அந்த கீர்த்தனை குரூப்போட போயிட்டாரு. அவரு போயிட்டாரு. போன பிறகு என்னடா இவர் பாட்டு போயிட்டோன்னு மனைவி நினைச்சுக்கிறாங்க, சரி அவரு அங்க போயிட்டாரு அப்படின்னு. இத வந்து அந்த முடிவெற்ற கூட இன்னொருத்தர் அவருடைய அதே வேலை பார்க்கிறவரு நேரா போய் மன்னர் போய் தப்பா சொல்றாரு. இது மாதிரி உங்க அந்த முடிவெற்றவரு சவரம் பண்றவரு என்ன பண்ணிட்டாரு, பக்தி விஷயமா அந்த கூட போயிட்டாரு அவரு, உங்களுக்கு தகுந்த நேரத்துக்கு வர முடியாம அவர் அங்க போய் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு போட்டு கொடுக்குறாரு. ஒரு காழ்ப்புணர்ச்சியோட சொல்றாரு. ஆனா அந்த மன்னருக்கு தெரியுது, நவாப்புக்கு தெரியுது அவன் எப்படிப்பட்டவன்னு நவாப்புக்கு தெரியும். அதனால அவர் என்ன சொல்றாரு, இருக்கட்டும் பரவாயில்ல, அவனுடைய என்னன்றது எனக்கு நல்லா தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு அவனை மூஞ்ச உடைச்சு அமுச்சு விட்டாரு. அவனை திட்டி விட்டு அமுச்சு விட்டாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா இத வந்து பகவானும் தாயாரும் வைகுந்தத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய பக்தன் தன்னுடைய கடமை செய்யாம உனக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கானே, நீ என்ன பண்ண போறேன் அப்படின்னு தாயார் கேட்கிறாங்க. நான் உடனே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பகவான் கீழே இறங்கி என்ன பண்றாரு, அந்த சவரம் பொட்டி வாங்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு நேரா போய் பகவான் அந்த நவாப்புக்கு சேவியம் பண்றாரு. முடி அலங்காரம் பண்ண அங்க ஒரு நடந்த விஷயம் பாத்தீங்கன்னா, நவாப்பு உள்ள போகும்போது பகவான் உள்ள வராரு இல்லையா, பார்த்த உடனே அந்த நவாப்புக்கு ஒரு மாதிரி இனம் புரியாத ஒரு உணர்ச்சி வந்துடுச்சு அவருக்கு. அவர் பார்த்த உடனே ஒரு மேல ஒரு தேஜை இருக்கு. உடனே அந்த நவாப் கேட்கிறாரு, அந்த பகவான் கிட்ட கேட்கிறாரு, நீங்க வந்து இன்னைக்கு என்னமோ தெரியல, உன் மேல ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு இது தெரியுது, எனர்ஜி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நவாப் கேட்கிறார். பகவான் தான் வந்திருக்கிறார். யார் வேஷத்துல வந்திருக்கிறார், அந்த முடிவை சவரம் பண்ற வேஷத்துல வந்திருக்கிறார். வந்த உடனே இல்ல அப்படிங்களா, சரிங்க சரி சரி, இல்ல இல்ல உன்னுடைய உன் கை என் மேல பட்ட உடனே எனக்கு உடம்புலாம் அப்படியே சிலுக்குது, என்னமோ ஒண்ணு உன் மேல இருக்கு, விஷயம் இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உற்சாகப்படுறாரு. உற்சாகப்பட்டுட்டு இல்லாம அவர் அந்த கீர்த்தனை பண்ணும் போதே பகவானை பத்தி தான் பாட்டு பாடிக்கிட்டே கீர்த்தனை பண்ணுவார். யாரு, அந்த முடி சவரம் பண்றவர். ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா பகவான் அந்த மாடெல்லாம் போட்டுக்கிட்டு அவரை பத்தி அவரே பாடிக்கிட்டே அழகா முடி சவரம்லாம் ரொம்ப அழகா பண்ணிட்டு சூப்பரா பண்ணிட்டு உடனே மன்னர் என்ன பண்றாரு தெரியுங்களா, இந்தா உனக்கு இன்னைக்கு என்னமோ தெரியல, உன்னை பார்த்த உடனே எனக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம் கிடைக்குது, அதுவும் கை என் மேல பட்ட உடனே இவ்வளவு நாள் வேலை பார்த்திருக்கேன், இன்னைக்கு வேலை பார்க்கும் போது அவ்வளவு ஒரு ஆனந்தம் இருக்கு எனக்கு என்ன சொல்லிட்டு ஒரு ஒரு நான் ஒரு பை ஃபுல்லா நிறைய பொற்காசுகளை கையில கொடுக்குறாரு. கொடுத்து வாங்கிக்கிட்டு அவர் பாருங்க சரிங்க மன்னா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த பொற்காசுல கொண்டு போய் தன்னுடைய வீட்டுல, அதாவது இப்ப அந்த சவரம் பண்ற மனைவி வீட்டுல போய் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு பகவான் வெளியே போயிட்டார். நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கப்புறமா இந்த இந்த ஒரிஜினல் முடிவெற்றவர் என்ன பண்ணார் தெரியுங்களா, அங்க போய் கீர்த்தனை எல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது அப்பதான் வந்து பிரசாதம் கொடுக்க போறாங்க. பிரசாதம் கொடுக்கும் போதுதான் அவர் நினைப்பு வருது, அச்சிச்சோ நம்ம கடமையை மிட்பட்டோமேன்னு சொல்லிட்டு அங்க போய் பகவான் கிட்ட போறார். அது இதுக்கு போறார், வீட்டுக்கு வரார். வீட்டுல வந்துட்டு, அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு, நான் இது மாதிரி ஆயிட்டேன்னு. என்னங்க பேசுறீங்க, இப்பதான் வந்து இவ்வளவு பொற்காசு கொடுத்துட்டு போயிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே, இவ்வளவு பொற்காசுகள்லாம் கொடுத்துட்டு போனீங்க, இப்பதான் என்ன மாதிரி சொல்றீங்க. அப்பதான் அவருக்கு புரியுது, ஆஹா பகவானே எனக்கு இறங்கி வந்து என்னுடைய கடமையை அவர் செஞ்சு போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீர்த்தனை அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலியை. அது மாதிரி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நாமும் ஆழ்ந்து பகவானுக்கு முழு நேரம் பக்தியை கொடுத்தோன்னு வச்சுங்களேன், அவர் நமக்காக சேவை பண்ற ரெடியா இருக்கிறார். ஒரு சாதாரண பக்தருக்கே அந்த சேவை, ஒரு முடிவற்ற ஆளுகளுக்கே அந்த சேவை பண்ற ரெடியா இருக்கும் போது அர்ஜுனனுக்கு செய்ய மாட்டாரா, நமக்கு செய்ய மாட்டாரா? அது அதாவது தாழ்ந்த குணம் உயர்ந்த குணம் நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல.
அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி அது எந்த வேலையா இருந்தாலும் செய்யறாரு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, அதுதான் பகவான். இது நிறைய மாதிரி இது மாதிரி கதைகள் நிறைய இருக்கு, சின்ன சின்ன கதைகள்லாம். சோ அந்த மாதிரி பகவானுக்கு நாம சேவை மனப்பான்மையும் இருந்துன்னு வச்சுங்களேன், அவர் நமக்கு காத்துட்டே இருக்கார், ரெடியா காத்துட்டு இருக்கார். கிருஷ்ணர் தம் தேரை ஓட்டுவதற்கு தயாராக உள்ளார். நாம் தயாராக அவரிடம் நம் வாழ்க்கை தேரை ஒப்படைக்க. நாம் யாருமே ஒப்படைக்கிறது கிடையாது. என்னன்னா, நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவன், நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவி, நான் சொல்றதுதான் மாமியார் கேட்கணும், நான் சொல்றதுதான் மருமக கேட்கணும், நான் சொல்றதுதான் பிள்ளைகள் கேட்கணும், நான் சொல்றதுதான் இந்த சமுதாயம் கேட்கணும்ன்றது நான் போறதுனால நம்ம வாழ்க்கைய பகவான் கிட்ட ஒப்படைக்கல. அதனால்தான் நாம இவ்வளவு அண்ணல் படுறோமே. கோவிலுக்கு போறோம், வேதம் படிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அந்த நான் என்ற அகந்தை வந்த பிறகு அது எல்லாமே பயனற்றது, எல்லாமே பயனற்றது. நம்மளை பக்குவப்படுத்தாது அது. ஏற்கனவே பக்குவமா தான் சாமியை போய் வேண்ட போறோம், பகவானுக்கு சேவை பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா இந்த நான் என்ற வரும்போது, இந்த அகந்தை வரும்போது, பகவானுக்கு அந்த உரிமை உணர்வோட ஒப்படைக்காம இருக்கும் போது அது எல்லாமே பயனற்ற செயலாயிரும் இல்லைங்களா? அதனால நாம எவ்வளவுக்கு எவ்வளவு பகவான் கிட்ட நாம பக்தி கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவான் நம்ம இருப்பார். ஆனா அர்ஜுனோட மனங்களை எப்படி இருக்கு பாருங்க, பற்றோட இருந்துகிட்டு ரெண்டு சேனையை கொண்டு போய் தேரை நிறுத்த சொல்லிட்டாரு. சொல்லிட்டு ரெண்டு பக்கம் பாக்குறாரு. பார்த்துட்டு நான் எனது தேரை கொண்டு போய் நிறுத்து கிருஷ்ணா அப்படின்றாரு. நான் போர் பண்றதுக்கு அது நான் என்னுடைய ரெண்டு சேனையை பார்க்கணும் அப்படின்ற நானும் எனதும் கொண்டு வந்துட்டாருங்க இல்லைங்களா? அதோட பிரதிபலிப்பு இப்ப பாருங்க 24வது ஸ்லோகத்துல இனி அர்ஜுனன் இவன் சஞ்சயன் பேச போறார். சஞ்சயன் இத்தனை ஸ்லோகம் பேச போறார், நோட் பண்ணீங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ராஸ்டர், 2வது ஸ்லோகத்துல இருந்து 20 ஸ்லோகம் வரைக்கும் 19 ஸ்லோகம் யார் பேசினா? சஞ்சயன் பேசினார். 20ல இருந்து 21, 22, 23 அர்ஜுனன் பேசினார். திரும்பவும் 24ல இருந்து சஞ்சயன் சொல்ல போறார். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சஞ்சய உவாச்ச ஏவமுக்தோ கிருஷிகேசக குடாகேசேன பாரத சேனயோர் உபயோர் மத்யே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சஞ்சயன் கூறினார், பரதகுலத்தேவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவனது உன்னதமான ரதத்தை அதாவது இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு போய் நிறுத்தினார். இப்போ அங்க அர்ஜுனன் பகவான் கிட்ட சொன்ன கட்டளை இருக்க உடனே பகவான் என்ன பண்றார்? அவர் பார்த்தார் இல்லையா, தேரோட்டி இல்லையா, அவருடைய கடமையை அவர் கரெக்டா செய்யறார். பக்தனுக்காக அந்த கடமையை அவர் செய்யறார். பகவானுக்கு கட்டளை இடத்துக்கு உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கார் பகவான். நாம அதை புரியாமதான் இவ்வளவு நேரம் படிச்சுருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப புரிஞ்சுக்கிட்டோம், பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல அர்ஜுன் சஞ்சயன் என்ன சொல்றாரு? பகவானை பத்தி வர்ணிக்கிறார் பாருங்க. பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர், இந்த இடத்துல பகவான சஞ்சயனும் வர்ணிக்கிறான் பாருங்க. பகவான் கிருஷ்ணர் அவனது உண்ம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு போய் நிறுத்தினார் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல பரத குலத்தவரேன்னு யார சொல்றார் சஞ்சயன்? யாரா சொல்ல முடியுமா? அர்ஜுனன் இல்ல, மொத்தத்துல சஞ்சயன் சொல்றது 2 பேர் தான் குறிப்பிடுறாரு. 3 பேரு. ஒண்ணு பகவான், 2வது அர்ஜுனன், 3வது திருதராஷ்டிரர். 3 பேர் தான் சொல்ல போறாருங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பரத குலத்தவரேன்னு சொல்றது யார சொல்றாரு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் சொல்றாரு சஞ்சயன். பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவனது உத்தம ரகத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு போய் நிறுத்தினார். ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். இதை அவர் என்ன சொல்ல வர்றாருன்றத கவனிக்கணும். இந்த இடத்துல நம்ம இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் சஞ்சயனோட மனநிலை என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அவர் என்ன மாதிரி அவருக்கு சக்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனோட அந்த இயலாமை பக்குவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது நமக்கு இருக்கக்கூடாது, அந்த குணம் நம்ம வரக்கூடாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் அர்ஜுன் பாத்தீங்கன்னா ஒரு தீர்க்க தரிசி தான், பகவானுடைய ஒரு வரப்பிரசாதம். நம்ம எல்லாமே பகவானுடைய வரப்பிரசாதம் தான், நம்ம எல்லாருமே அப்படிதான். ஆனா இவனுக்கு ஸ்பெஷல். ஏன் சொல்றவருன்னா, வென்றதுனாலதான், அறியாமை வென்றதுனாலதான். ஏன்னா இப்ப பகவானே சொல்றாரு, அர்ஜுனன் குடகேசான்னு சொல்லுவார், அழைக்கப்படுறாங்க. அவருக்கு பேர் அர்ஜுனுக்கு மொத்தம் பாத்தீங்கன்னா 27 பேர்கள் இருக்கு அர்ஜுனனுக்கு. சனி பகவானுக்கு எப்படி இந்த கையில கொடுத்து இந்த கையில தெரியாதான். சனி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கர்ணன் தான் சொல்லுவாங்க, அவரு வாரி வாரி கொடுப்பாரு, அப்படியே கொடுப்பாருன்னுவாங்க. ஆனா சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கையில கொடுக்குறது இந்த கையில தெரியாது. அந்த மாதிரி சனி பகவானுடைய செயல் அது. அதே மாதிரிதான் அர்ஜுனன். இந்த கையில கொடுக்கிற தானத்தை இந்த கையில தெரியாது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தானம் கொடுக்குற, அதான் தனஞ்செயனி அப்படின்னு ஒரு படம். செல்வத்தை வெல்பவனே, குடைகேசா, குந்தியின் மகனே, தாவின் மகனே, இது மாதிரி ஏகப்பட்ட இடத்துல பகவானை வர்ணிப்பார். அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவான் வர்ணிக்கிறார் அர்ஜுனனை. அர்ஜுனன் அந்த பேர் வச்சு கூப்பிடுறாரு. குடகேசான்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அந்த ஒரு தீர்மானம், அர்ஜுனுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாம். இந்த தீர்மானம் எப்படிப்பட்டதுன்னா, இது இந்த இந்த இதை முடிச்சே ஆகணும் தீர்மானம் எடுப்பான். அது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதெல்லாம் அவனுக்கு தெரியாது, இதை பண்ண முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம் பாத்தீங்கன்னா, ஒரு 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 மரத்துல ஒரு பறவையை உட்கார வச்சிட்டாரு துரோணாச்சாரியார். உட்கார வச்சுட்டு இவங்க 105 பேரை வர வச்சிட்டாரு. 105 பிள்ளைகளையும் வர வச்சிட்டாரு. திருதராஷ்டிர பசங்களையும் சரி, பாண்டு பசங்களையும் 105 பேர் வர வச்சுட்டு அந்த மரத்துல உள்ள பறவையை அந்த கண்ணை பார்த்து அடிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த கண்ணை பார்த்து ஷூட் பண்ணுங்க அப்படின்றாரு. எல்லாருக்கும் கையில வில்லு அம்பும் கையில கொடுத்தாச்சு. ஒருத்தன் ஒரு ஒரு ஆங்கிள் சொல்றான். என்ன சொல்றான்? முதல்ல பீமன் என்ன சொல்றான்? பீமன் கிட்ட வர்றாரு, துரோணாச்சாரியர் சொல்றாரு, டேய் பீமா, அந்த பறவை பார்த்து கண்ணை பார்த்து அட்றா அப்படின்னு ஒண்ணு. அவன் என்ன பண்றான்? அவன் பலசாலி இல்லையா, 1000 பலங்கள் கொண்டவனாச்சே. அந்த சின்ன பிராயத்திலே அந்த மரத்தை பிடிங்க கையில கொடுத்துட்டான். ஏன் பிரச்சனை? அந்த பறவை அந்த மரத்துல இந்த பறவையை பிடிங்க கையில கொடுத்தான். அந்த மரத்தை பிடிங்க கையில கொடுத்தவன்னு எடுத்துட்டு போறான். சரி வேண்டாம் அனுப்புறான். நான் என்ன சொன்னேன்? வில்லு எடுத்து அம்பு எடுத்து அட்றான்னு சொன்னேன். நீ என்ன மரத்தையே பிடிக்கிற வர, நீ ஓரம் கட்டு. அவங்க ஓரம் கட்டிடுறாரு. இப்படியே ஒருத்தனை கொண்டு சொல்றாரு. துரியோதனை கொடுத்தா துரியோதனை சொல்றான், அவன் ஒரு வேற மாதிரி அந்த பறவை இப்படி இருந்து அப்படி பாக்குது, இது செய்யாது, அது சரி, ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருக்கான். ஏன்னா அவனுக்குள்ள இயல்பு. தர்மர்கிட்ட கொடுக்குறாரு, யுதிஷ்டர மகாராஜா கொடுக்குறாரு. யுதிஷ்டர் என்ன பண்றாருன்னு பாக்குறாரு. குருவே, அந்த பறவை உட்கார்ந்துட்டு இருக்கு, அந்த கிளைக்கு பக்கத்துல ஒரு கிளை போகுது, அந்த கிளையில ஒரு இலை இருக்கு, அந்த இலையில 2 புழுக்கள் இருக்கு. இப்ப நான் வந்து அம்பு எடுத்து வில்லு அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த இலையும் டேமேஜ் ஆகும், அந்த கிளையும் டேமேஜ் ஆகும், அது 2 உயிரும் டேமேஜ் ஆகுது. அதுக்கப்புறமா இதெல்லாம் கொல்லணுமா அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் தர்மன், அவன் குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவனுக்கு இருக்கும் இல்லைங்களா? இப்படி எல்லாருக்கும் ஒரு குணங்கள் இருக்கு. ஆனா அர்ஜுனன் கொடுத்த உடனே அவன் என்ன பண்றான்? அதெல்லாம் பார்க்கவே இல்லை. குரு என்ன சொன்னாரோ அதை எடுத்து டக்குனு விட்டான், அந்த இதை முடிச்சான். உடனே குரு என்ன சொல்றாரு? துரோணாச்சாரியர் சொல்றாரு, இவன் செஞ்சதுதான் கரெக்டான செயல். நான் என்ன சொல்றேனோ அதை செயல்படுறதுக்கு மட்டும்தான் ஒரு சீடரோட வேலை. நீங்க அதை விட்டுட்டு யாக்கானும் பேசக்கூடாது. இதை பண்ணலாமா, இதை செய்யக்கூடாதா, அப்படி பண்ணாலும் எனக்கு நீங்க சொல்லி தரக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை செய்யறதுக்கு தான் நீங்க எனக்கு சீடன் அப்படின்றத நாம இதை புரிஞ்சுக்கணும். அர்ஜுனன் எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த குறிக்கோளோட இருப்பான். அதுக்காக என்ன வேணா எஃபோர்ட் எடுப்பான். அதனால்தான் வந்து குடகேசார்னு அவங்க சொல்ல வருது. தீர்மானம் எடுக்கிறதுலயும் சரி, அந்த டயர்ட் ஆயிடுச்சு, இதாயிடுச்சு, அதாயிடுச்சு, அதை பார்க்கவே மாட்டான் அர்ஜுனோட மனநிலை. ஏன்னா இம்பார்ட்டன்ட் அது. ஒரு பக்தன் அப்படிதான் இருக்கணும் இல்லைங்களா? ஒரு பக்தன் எப்படி இருக்கணும்? உணர்விலும் சரி, உறக்கத்திலும் சரி, பக்தனால் பகவான் பேசுறதை நாமும் ரூபம் குணம் மற்ற நிலைகளை நினைத்திருப்பதால் ஒருபோதும் இருக்க முடியாது. ஒரு பக்தன் அப்படிதான் இருப்பான். எப்ப பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவான். உட்கார்ந்தாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கிருஷ்ணா, போனாலும் கிருஷ்ணா, பேசினாலும் கிருஷ்ணா, விரோதியா இருந்தா கூட கிருஷ்ணா இங்க வாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் என் மேல கோவப்படுறீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்பான். ஏன்னா பக்தன் அது. அவன் அடிச்சாலும் 2 அடி வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். இது என்னுடைய தர்மம், என்னுடைய கர்மா. இது நான் பண்ண பாவத்துக்கு நான் இன்னைக்கு அனுபவிக்கிறேன்னு போயிட்டே இருப்பான். திருப்பி அடிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் என்னன்றது தெரியும். நான் என்னடா இந்த மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு, வேதங்களே சொல்லப்பட்டிருக்கு. அவனுடைய மனநிலை அப்படிதான் இருக்கும். பக்தனோட மனநிலை எல்லாமே பகவான் மேல நம்பிக்கை இருக்கும். அது இதெல்லாம் நம்ம சீக்கிரமா ஜீர்ணிக்க முடியாது. என்னடா இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இப்படி இல்லாம இருக்கும், ஒருத்தன் அடிக்க வரான், திட்ட வரான்னா நம்ம எப்படி கை ஊக்கம் இது பண்ண முடியும்? இருக்கு, அதுக்கு இருக்கு. அந்த இடம் பொருள் சூழ்நிலை ஏற்ற மாதிரி நம்ம நடத்த சொல்ல வந்து சரி, அதுக்குள்ள போக வேண்டாம். உணர்வாலும் சரி, உறக்காத்தாலும் சரி, பக்தனால் கிருஷ்ணனின் நாமம் ரூபம், அதாவது அவருடைய ரூபத்தையும் அவருடைய குணம் என்ன, அவருடைய குணம் எப்படிப்பட்ட குணம், மற்றவனுக்கு சேவை பண்ற குணம், அந்த பக்குவம் இருக்கும் நமக்கு. மற்ற நினைவுகளை நினைப்பதில் இருந்து ஒருபோதும் விடுபட்டு இருக்க முடியாது. அப்போ நாம என்ன செய்ய வேண்டும்?
பகவானுடைய அந்த குணம் வரணும், அந்த ரூபத்தை வர நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கணும். ஏன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு முறை நாமத்தை சொல்ல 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 பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய செயல்பாடு ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் எல்லாம் போயிட்டே இருக்கும். அந்த சம்சார சாகரத்துல உள்ள குணங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிட்டே இருக்கும், நம்மகிட்ட விலகி போயிட்டே இருக்கும். ஏன்னா பற்றற்ற தன்மையா நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடும். அந்த அந்த பகவான் ஹரிநாமம் நம்மள அந்த மாதிரி நம்மள வெளிப்படும். அது சாதாரணமா ஒரு பேக்கை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி படத்துல பாருங்களா, ஜபமாலை வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரி ஹரி இப்படி எல்லாருமே சொல்லிட்டு போலாம். அது பிரச்சனையே இல்லை, எல்லாருக்கும் வரும். அது கொஞ்சம் பயிற்சி பண்ணா எல்லாருக்கும் வந்துடும். அது பிரச்சனை கிடையாது. என்னன்னா அவருடைய லீலை, அவருடைய ரூபம், அவருடைய வைபவம், அவருடைய இதெல்லாம் நாம மனதுக்குள்ள உள்வாங்கிக்கணும். ஆத்ம ரூபத்துல நினைச்சு நாம செய்யும் போதுதான் பாத்தீங்கன்னா, அப்போ அந்த பகவான் நாமத்தை சொல்லும் போது முழுமையா சொல்லும் போது பகவானுக்கு நம்ம சரணாகதி தன்மையில போயிடும். ஏதோ ஒரு சில பேர் மொபைல் வச்சுட்டு படிப்பாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவாங்க. டிவி பார்த்துட்டே படிப்பாங்க. இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவாங்க. சொல்லலாம், தப்பு இல்லை. இந்த கிளாஸ்ல உட்காந்து சப்தங்களை உட்காந்து சொல்லும் போது அப்ப பகவானை பத்தி தான் பேசுறாங்க, பகவானை பத்தி அந்த ரூபத்தை சொல்றாங்க, லீலையை சொல்றாங்க. உள்வாங்கும் போது நம்ம அது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நமக்கு. இப்ப டிவி சீரியல்ல பார்த்துட்டு இருப்பாங்க சில பேர், சில பேர் மொபைல பார்த்துட்டு இருப்பாங்க, சில பேர் கதை புக்கு படிப்பாங்க, சில பேர் ரோட்ல போறத பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பக்குவத்துல இருந்து நாம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்க கூடாது. அது அபராதம், அது அபராதம். அப்ப ஜபமாலையை வச்சுட்டு இப்ப நம்ம கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம், வேலை பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா அப்படி பாடிக்கிட்டே செய்யலாம். அப்போ அந்த இடத்துல பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற தட்டுங்க, கரண்டிங்க, சாப்பாடு பாத்திரம் எல்லாமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன்னா பகவானுடைய நாமம் அதுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. விலங்குகள் தெரியும், பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அந்த விலங்குகள் புத்துணர்ச்சி அடையும். அதே மாதிரி அந்த பாத்திரம் எல்லாமே ஆட ஆரம்பிச்சிடும். அது எல்லாமே ஒரு புத்துணர்ச்சி ஆனது, நல்ல ஒரு வைப்ரேஷன் நமக்கு வரும். அதனால கிச்சன்ல இருக்கும்போது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிங்க. அதே மாதிரி அங்க ஒரு சின்ன ஒரு போட்டோ வச்சிருங்க, பகவானுடைய போட்டோ வச்சுட்டு அங்க ஒரு விளக்கு ஒன்று எரிய வச்சுட்டு பகவானுக்கு அங்க சமையல் பண்ணும் போது பாத்தீங்கன்னா லட்சுமி மகராசமா இருக்கும் அந்த இடத்துல. அங்கெல்லாம் பாடிக்கிட்டே இருங்க. பாத்ரூம் கூட பாடலாம், பாத்ரூம்ல இருக்கும் போது குளிக்கும் போது போலாம். நம்ம பாத்ரூம் எதுக்கு போவோம், அங்க போனோட சரி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம்னு சொல்லிட்டு எங்களோட ஆச்சாரி சொல்லி இருக்கிறாங்க. அதனால எல்லா இடத்துலயும் பகவானுடைய நாமத்தை சொல்றது தகுதி இருக்கு. அந்த இடத்துல நாம ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருதா, அங்க நின்றுகிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அந்த பிரச்சனைய அப்படி நீ ஈஸியா கடந்து போயிடுவீங்க. அதை ஈஸியா கடந்து போயிடுவீங்க. எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் விடவே விடாதீங்க, ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. அது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கும் இல்லைங்களா? பகவத்கீதையை கேட்கறது, அதை படிக்கிறது, செயல்படுறது, இந்த மூணுமே பக்குவம் நம்மளை படுத்தும். அந்த விஞ்ஞானம் நமக்கு புரிய வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 25வது பதம் என்ன சொல்லி பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பீஸ்மத்ரோண பிரமுகதக சர்வேசாம் ச மஹீச்சிதாம் உவாச்ச பார்த்த பஸ்யைதான் சமவேதான் குருநிதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பீஷ்மர், துரோணர் மற்றும் உலக தலைவர்கள் முன்னிலையில் பார்த்தா இங்கே கூடியிருக்கும் ஒரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். இந்த இடத்துல ஒரு புரிஞ்சுக்கீங்களா என்ன சொல்ல வராருன்றது? இந்த ஸ்லோகத்துல நமக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்ப்போம். இப்ப பகவானுக்கு என்ன இது பகவான் பேசுறாரா, இல்ல சஞ்சயன் பேசுறாரா, இல்ல இவரு பேசுறாரா, யாரு அர்ஜுனன் பேசுறாரு? இவங்க 3 பேர் தான் இங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? திருதாசர் இருக்கிறாரு, ஆனா அவர் அதை சொன்னதான் அவரு வெளிப்படுத்துவார். ஆனா இங்க சஞ்சயன் சொல்றாரா, இல்ல பகவான் பேசுறாரா, டைரக்டா பேசுறாரா, இல்ல அர்ஜுனன் பேசுறாரா? இந்த 3 பேர்ல உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு சொல்ல முடியுமா? இந்த ஸ்லோகத்துல என்ன புரிஞ்சுக்கிறீங்க? சஞ்சயன் பகவான் பேசியதா திருதராஷ்டிரர் சொல்றாரு. அப்ப டைரக்டா பகவான் இங்க பேசல இல்லைங்களா? கீதையில இன்னும் கீதையில நமக்கு இன்னும் டைரக்டா பகவான் சொல்ல வரல. அதான உண்மை மாதாஜி? நீங்க நினைக்கிறது என்ன நினைக்கிறீங்க? ஆமா பிரபுஜி, இது சஞ்சயன் தான் சொல்லிருக்காரு. ஹரிபோல் ஹரிபோல். அதுதான் இம்பார்ட்டன்ட். 24ல இருந்து நாம பாக்குறது சஞ்சயன் தான் சொல்லிட்டு இருக்காரு.
அப்போ சேனையை கொண்டு போய் 2 சேனைக்கு நடுவுல கொண்டு போய் தேர் நிறுத்தின அர்ஜுனன் சொன்ன பிறகு பகவான் என்ன பண்றார் போறார். அப்போ பீஷ்மர், துரோணர் மற்றும் உலகத்தலைவர் முன்னிலையில் பார்த்தா இங்கே கூடியிருக்கும் குரு வம்சத்தினை பார் என்று பகவான் கூறினார். அப்போ டைரக்டா பகவான் இன்னும் இந்த ஸ்லோகத்துக்குள்ள உள்ள வரல, இன்னும் அவரு ஸ்பீச் கொடுக்கல. அர்ஜுனன் சொன்னதுக்கு இங்க ரெஸ்பான்ஸ் பண்றார், அவ்வளவுதான் இல்லைங்களா. 2 பக்கம் சேனையை கொண்டு போய் நிறுத்தாச்சு பாருன்றார். இப்போ 26வது பாதத்துல என்ன நடக்குது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தத்ராவஸ்ய ஸ்திதான் பார்த்த பித்ரோணத பிதாமகான் ஆச்சார்யான் மாதுலான் பிராத்ரோன் புத்ரான் பௌத்ரான் சஹிம்ஸ்ததா ஸ்வசூரான் சுக்ருதஸ்தைவ சேனயோர் உபயோரபி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதா. 26ல இதே சஞ்சயன் தான் திருப்பி சொல்றார். போர்க்களத்தில் இருதரப்பு சேனைகளின் நடுவே நின்றபடி தந்தைமார்கள், பாட்டனார்கள், ஆச்சாரியர்கள், அதாவது மாமன்கள், அதாவது சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலன் விரும்பிகளும் கூடியிருப்பதை அர்ஜுனன் பார்க்க முடிந்தது. இங்க வந்து ரெண்டு சேனைக்கு நடுவுல கொண்டு போய் தேர் நிறுத்திட்டு பகவான் ஸ்பீச் கொடுத்துட்டார். இதுக்கு அப்புறமா இதை யாரு இது சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் பாக்குறாருன்றத யார் சொல்றா? சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு இல்லைங்களா. நடுவில் கொண்டு போய் தேரை வந்து நிறுத்திட்டாரு. அப்புறம் என்ன யார் யாரு இருக்காங்கன்றது அர்ஜுனன் பாக்குறாரு. அத பாக்குறாரு பகவான் சொன்ன பிறகு அது ரெண்டு பக்கம் இப்ப யார் யாரு இருக்காங்க அப்படின்னு இங்க பாக்குறாரு. இப்ப நாம ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். விளக்கம்னா யார் யாரு இருக்காங்கன்னா, இப்ப தாத்தா பாத்தீங்கன்னா பீஷ்மர், சோமசந்தர் 2 பேர் இருக்காங்க தாத்தாக்கள். அதே மாதிரி சகோதரர்கள் பண்ணா கௌரவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட பிள்ளைகள் இருக்காங்க, லட்சுமணன் இருக்கார், மகன்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஆச்சாரிகள் பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியா இருக்கார். மாமாக்கள் பார்த்தீங்கன்னா சல்லியன் இருக்காங்க, சகுனி இருக்கிறாங்க. நண்பர்கள் வந்து அசோத்தாமன் இருக்கான், நலன் விரும்புகள் திருதமடம் இருக்கான். இவங்க இவ்வளவு பேரை வந்து இங்க எல்லாம் இருக்கிறாங்கன்றத 2 சேனைக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்த பிறகு அர்ஜுனன் பார்வையிடுறான். அப்போ அந்த அவனுடைய மனநிலையை நாம என்ன பார்த்தோம் முதல்லங்க? நான் என்ற அகந்தை எங்க பார்த்தோம்? நாமும் எத்தனா ஸ்லோகத்துல பார்த்த ஞாபகம் இருக்கா? அர்ஜுன் எந்த ஸ்லோகத்துல சொல்லுங்க மாதாஜி? 21வது பிரபுஜி. ஹரிபோல் மாதாஜி. அதான் நோட் பண்ணிருக்கேன், நல்லா நோட் பண்ணிருக்கீங்க. ஹரிபோல் மாதாஜி. அந்த 21வது அதுல வந்து நான் எனதுன்ற அந்த பக்குவத்துல வந்துட்டாரு இல்லைங்களா. அதுல வந்ததுனால, பற்றோட இருந்ததுனால, தன்னுடைய தர்மத்தை மறந்ததுனால அவர் என்ன பண்றார்? இங்க வந்து பார்த்த உடனே இவங்க எல்லாருமே என்ன பாக்குறாரு? என் தாத்தா இருக்காரு, என் மாமா இருக்கான், என் அண்ணன் இருக்கான், என் தம்பி இருக்கான், என் சகோதரர் இருக்கான், நண்பர்கள் இருக்காங்க, என்னுடைய நலன் விரும்பிலாம் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பற்று வந்துச்சு. பற்று வந்ததுனால என்ன பண்றான்? நான் சண்டையிட மாட்டேன் என்பதற்கான காரணத்தை சொல்ல ஆரம்பிச்சான், காரணத்தை தேடுறான். நமக்கு அப்படிதான். நம்ம பிள்ளை தப்பு பண்ணிட்டானா, சரி ஏன் தப்பு பண்ணான், இவனை இனிமேல் அது மாதிரி அவன் ஏதோ ஒரு சூழ்நிலையா பண்ணிட்டாங்க, அவன் ஒருத்த வந்து திட்ட வந்தான், அவனை அடிக்க வந்தான், அதனால அவன் எதிர்வினை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை தேடுவாங்க. ஆனா தப்பு தானே இல்லைங்களா. பையன் பண்ணது தப்பு தான். ஆனா அந்த பற்று இருக்கனால அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா காரணம், அந்த பையன் மேல தப்பு இல்லாததுக்கு ஒரு காரணங்கள் தேடுவாங்க. இப்ப அர்ஜுனன் வந்து இந்த நிலைக்கு வந்துட்டாரு. நான் சண்டையிட மாட்டேன் என்பதற்கான காரணத்தை தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்? எதிர்வினை அந்த பற்றுனால, அந்த மோகம்னால. தாத்தா இருக்காரு, மாமா இருக்காரு, நண்பர்கள் இருக்காங்க, ஆச்சாரியர்கள் இருக்காங்க அப்படின்றது அந்த மோகம். அவனுடைய தர்மத்தை, அவனுடைய கடமையை மறந்துட்டான். இப்ப நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தைய பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு நம்பரு. நாம வந்து எதுக்காக வந்திருக்கோம் இந்த லோகத்துக்கு? பகவானுக்கு சேவை பண்றது வந்திருக்கோம். நாம அந்த குடும்பம், இந்த சமுதாயம் மேல பற்று போனதுனால நம்ம என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தர்மத்தை நம்ம மறந்துட்டோம், பகவானுக்கு பக்தி கொடுக்கத்தை மறந்துட்டோம். அதனாலதான் நாம திரும்ப இங்க பிறந்துகிட்டே இருக்கிறோம். அப்போ அதுக்குதான் வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதுன்னா, நீங்க சம்சார கடல்ல இருந்தா கூட ஹாப்பியா இருங்க, உங்க குடும்பத்தோட இருங்க, சமுதாயத்தோட இருங்க, பற்றற்ற தன்மையா இருங்க. பகவானுக்கு பக்தி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த குடும்பமும் அந்த செயல்பாடும் ரொம்ப திருப்திகரமா இருக்கும். பகவான் நமக்கு சேவை பண்றது ரெடியா இருக்கான்றது நம்ம விரிவா புரிஞ்சுக்கலாம். ஆனா இயல்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் போது நாம என்ன பண்ணுவோம்? அந்த பக்தியை மறந்துடும், அந்த பாசத்துல போயிடும் நாம இல்லைங்களா. இப்ப அர்ஜுனன் அந்த நிலைதான் வந்துட்டாரு.
அப்போ அவருடைய காரணங்கள் சொல்றாரு. என்னென்ன காரணங்கள் பாருங்க. இரக்கம் 28வது பதம். இன்பம் இல்லை, ஏன் போர் பண்ண மாட்டேன். எது காரணம் சொல்றாரு. போர் பண்ணா என் தாத்தாவும் என் ஆச்சாரியரும் என் மண்டெல்லாம் இறந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் ராஜ்யம் கிடைச்சி நான் என்ன பண்ண போறேன், எனக்கு இன்பமே கிடையாது அப்படின்றத அவன் பண்றான். அதே மாதிரி பாவ செயல்னு சொல்றான். ஒரு குடும்பத்துல ஒரு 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 வீரர் வந்து இறந்துட்டாருன்னா அந்த குடும்பத்தை காப்பாத்துறவர் அந்த வீரர். அந்த வீரர் போர் வீரர் இறந்துட்டாரு, யுத்தத்துல இறந்துட்டாருன்னா அந்த குடும்பத்தை யார் காப்பாற்ற முடியும்? அது பாவ செயல் இல்லையா? அந்த குடும்பத்துல அந்த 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 ஆள் இறந்துட்டாருன்னா அவங்க செய்ய வேண்டிய கர்மகாரியங்கள் இருக்கு. அவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சேவையே தடங்கல் ஆயிடும் இல்லையா? அது பாவ செயல் இல்லையா அப்படின்னு நுணுக்கமா திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டான். யாரு? இவன் அர்ஜுனன். அப்புறம் குடும்ப பாரம்பரியம் பாக்குறான். அப்புறம் டபுள் மைண்ட்ல இருக்கிறான். நான் போர் பண்ண மாட்டேன். அவன் ஒரு சத்திரியன். சத்திரியன் வந்து என்ன பண்ணும்? 2 பக்கம் சேனை வந்தாச்சு. இவன் சைட்ல ஏகப்பட்ட சேனை, அவன் பக்கத்துலயும் ஏகப்பட்ட சேனை வந்தாச்சு. எல்லாரும் வந்துட்டாங்க. தேரை கொண்டு போய் நடுவில் எத்தி வச்சுட்டு நான் போர் பண்ண மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கனா, அப்ப எப்படிப்பட்ட வேலை பாருங்க இல்லைங்களா? ஆனா முதல்ல என்ன சொன்னா, அந்த 21வது பதத்துல அவர் வந்து யாருக்கும் சமாதானம் பண்றதுக்காக சேரை கொண்டு போய் நிறுத்தல அப்படின்னு அவருடைய மனநிலை இருந்தது. ஆனா இங்க என்ன பாருங்க, அது காரணம் என்ன? பற்று, அதிகமான பாசம், அதிகமான மோகம், அன்பு. பாசம் இருக்கணும் குழந்தைகள் மேல, சமுதாயத்தின் மேல, எல்லாருக்கும் மேலேயும் பாசம் இருக்கணும். அது மோகமா போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது பயனற்றது. இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். அப்போ சண்டை சிடமான என்பதோட காரணங்களை 5 விதமான காரணங்களை தேடுறான். நம்மளும் அப்படிதான் தேடி நடப்போம். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இது ஏன் இவன் பிரச்சனை பண்ணா, அதை வந்து வேற ஒரு காரணமா தேடும். நம்ம மேல பழி வரக்கூடாது, நம்ம மேல யாருக்கும் பிரச்சனை தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம பழி தேடுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் மீண்டு வெளியே வரணும். 27ல பதத்துல என்ன சொல்ல வர்றாரு பார்த்துட்டு இந்த ஸ்லோகத்தோடு நிறுத்திப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 27வது तान् समीक्ष्य कौन्तेयः सर्वान् पन्तूनवस्थितान् कृपया परयाविष्टः विषीदन्निदम् अब्रवीत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதா. குந்தியின் மகனே, அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட பொழுது கருணையால் முடுகி இவ்வாறு கூறினார். இப்ப நாம போறது என்ன சொல்ல பாத்தீங்கன்னா இதுதான். இந்த மாதிரி கூற ஆரம்பிச்சார். ஒரு இந்த 27 பதம் வரைக்கும் யார் பேசியிருந்தா இவ்வளவு நேரம்? சஞ்சயன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தது யார் பண்ண போறா? அர்ஜுனன் டைரக்டா ஸ்பீச் கொடுக்க போறான். இது வரைக்கும் நம்ம படிச்சது யார் படிச்சோம்? 24ல் இருந்து 27 பதம் வரைக்கும் சஞ்சயன் சொன்னார். ஏற்கனவே ஒரு 19 பதம் அர்ஜுனன் பேசியிருந்தார், இது சஞ்சயன் பேசியிருந்தார். இந்த இடத்துல 24 பதத்துல இருந்து 27 பதம் வரைக்கும், அப்ப 24, 25, 26, 27 இதுல ஒரு 4 பதம் யார் படிச்சிருக்கிறா? சஞ்சயன் சொல்லியிருக்கிறார். அப்போ 19 ஸ்லோகம், இது ஒரு 4 ஸ்லோகம் ஆச்சுங்களா? முதல் ஸ்லோகம் அவரு, 3 ஸ்லோகம் இவரு அர்ஜுனன் பேசுறாரு. ஒரு நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு நம்ம இது அவருடைய இயலாமை பத்தி 28 பதத்துல வந்து அர்ஜுனன் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிற 46 பதம் வரைக்கும் நாம விரிவா பார்க்க போறோம். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் முடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் சரி கண்டினியூ பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்தேவ சரணாம் பாவனி வைஷ்ணவ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ கருந்து விஜய்.